ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து சளி பிடிச்ச மாதிரி இருக்குங்களா? தொண்டையெல்லாம் கட்டிருச்சா? ஸோ இந்த ரெமெடி நம்ம ட்ரை பண்ணலாம். 6 மிளகு, 3 கிராம்பு, சுக்கு, அரை மூடி தேங்காய் எல்லாம் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடித்து எடுத்துருங்க. நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. இதுக்கு கூட வந்து நம்ம கொஞ்சோண்டு ஒரு 1/4 டம்ளர் சுடுதண்ணி ஆட் பண்ணி, அவ்வளோதாங்க, முடிஞ்சது. இது ரொம்ப நல்லா கேட்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நீங்கள் கொடுக்கலாம். உடனே சீக்கிரம் வந்து க்யூர் ஆகிற மாதிரி இருக்கும். பாய்.